Welcome to Cute Parrots and Selva Thiru. Please like and subscribe. உனக்கு என்ன வேணும்? பிரெட் வேணுமா? ஆ? அப்பா 100 கடைக்கு உனக்கு என்ன வேணும்? பிரெட் வேணுமா? ஆ? என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு? ஜாமன் கேளுங்க. என்ன வேணும்? உனக்கு ஜாமு பிரெட் வேணுமா? ஆ? பேசு, உங்ககிட்ட தான் கேட்குறேன். முட்டாய் வேணும். மிட்டாய் எல்லாம் வேண்டாம். உனக்கு பல்லு இல்லை, இருந்தாலும் மூக்கு சொத்தையாகி போயிரு. வால் முளைக்காது, வால் சொத்தையாகி போயிரு. என்ன வேணும் உனக்கு? கேளு, என்ன வேணும் கேளு. மயில் என்ன வாங்கிட்டு வருது? என்ன வாங்கிட்டு வருது? என்ன வாங்கிட்டு வருது? சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்? சாப்பிட்றதுக்கு ஒன்றும் வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? Thank you for watching.